ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆட்டு மூளை ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 ஆட்டு மூளை எடுத்துருக்கேங்க. அதை நல்லா அது மேலே இருக்க நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நிறைய உரித்து வச்சுருந்தேங்க. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணி வதக்கியாச்சு. பெரிய வெங்காயம் ஒரு ஆஃபு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 2-3 ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளி ஒரு ஆஃப் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மூளையை போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு ரொம்ப தண்ணி தேவையில்லைங்க. லேசாக தண்ணி தெளித்து மூடி போட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து தேவையான அளவுக்கு பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தூவிக்கோங்க. சூப்பரான ஆட்டு மூளை ஃப்ரை ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.